ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. பறவைகள் தற்கொலை பண்ணிக்குது அப்படின்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? இது ஏதாவது ஒரு அமானுஷ்ய வேலையா? இரவு நேரத்தில் ஏதாவது தீய சக்தி வந்து இந்த பறவைகளை கொல்லுதா? வாங்க பார்க்கலாம். அஸ்ஸாமில் உள்ள ஒரு சின்ன வில்லேஜ் தான் ஜட்டிங்கா. இது ஒரு ஹில்ஸ் மவுண்டைன் சுற்றிலும் இருப்பதனால இந்த ஜட்டிங்கா ரொம்ப அழகாகவே தெரியும். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு இருக்கும். இந்த ஜட்டிங்கா தான் பேர்ட் மிஸ்ட்ரிக்கு ஃபேமஸான பிளேஸ். பல இடத்துலேருந்து பறவைகள் இங்கே வந்து ஏன் சூசைட் பண்ணிக்குது, இதில் ஏதாவது ஒரு அமானுஷ்யம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல அங்கே ஃபினாமினா என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாள் அந்த வில்லேஜில் நைட் அவங்க செல்லமாக வளர்த்த பஃபலோ டைகரால் கொல்லப்பட்டு இறந்து கிடந்துச்சு. இதை பார்த்து எல்லாம் ஷாக் ஆகிட்டாங்க. அதோடு அவங்க ரோட்டில் நெருப்பு பந்தலை வச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நிறைய பேர்ட்ஸ் வந்து அவங்கள சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்துச்சு. என்னடா சுற்றி சுற்றி இந்த பறவைகள்லாம் வருதுன்னு சொல்லி அந்த வில்லேஜர்ஸ் என்ன பண்ணாங்க, பேம்பு ஸ்டிக்கை வச்சு அந்த பறவைகளை துரத்த ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த பறவைகள் எல்லாம் பர்ஸ்ட் ஆகி கீழே விழுந்து இறந்துடுது. இதை பார்த்து யாருக்குமே எதுவுமே புரியல. இதுவே வருஷமாக அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதோடு அந்த மக்கள்லாம் நம்புகிறாங்க இது மேலே இருக்கிற ஏதோ ஒரு ஈவில் ஸ்பிரிட்டோட வேலை அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. ஆக்சுவலி அங்கே நடந்தது தான் என்ன, இதுக்கு பின்னாடி என்ன சயின்ஸ் இருக்குது? பறவைகளுக்கு பார்த்திங்கன்னா சூசைட் டென்சிட்டிஸ் நேச்சுரலாகவே கிடையாது. இது பார்த்திங்கன்னா லேட் மான்சூன் மந்த்ஸ் எவ்ரி செப்டம்பர் டு நவம்பர் 7 PM to 10 PM அந்த டயத்தில் அந்த சிட்டி ஃபாக், க்ளவுட்ஸ் அண்ட் மிஸ்டால் கவர் பண்ணியிருக்குது. ஜட்டிங்கா ஒரு ஹில் ஸ்டேஷன் அப்படிங்கிறதுனால ஹை பவர் சர்ச் லைட்டும் சரௌண்டிங் லைட்டும் டாப்ஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த இடத்துல ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன் நடக்குது. இந்த ஹெவி பவர் லைட், மிஸ்ட், அப்புறம் வாட்டர் ட்ராப்லெட்ஸ், அதனால் அந்த பறவைகளுக்கு விவரம் கவனம் செதறப்பட்டு அந்த மவுண்டெயின்ஸில் உள்ள லைட்னால் அது அட்ராக்ட் ஆகப்பட்டு வேகமாக மேலேருந்து அந்த மிஸ்ட் எல்லாம் தாண்டி அந்த நைட்டு நோக்கி வருது. அதனால் அந்த பறவைகள் வேகமாக வர்றதுனால எதுவுமே தெரியாமல் மரத்துலேயும் மற்ற மலைகளிலும் மோதி கீழே விழுந்து இறந்து விடுது. இங்கே வந்து இருக்கிற பறவைகள் எல்லாம் இன்ஃபென்ட்டாகவும் க்ரோவிங் அடல்ட்டாகவும் இது ரொம்ப சின்ன பறவைகளாக இருக்கிறதுனால அது இதெல்லாம் ஒத்துக்காமல் ஸ்டண்ட் ஆகி அப்படியே ஷாக் ஆகி எதுலையாவது அடிபட்டு இறந்துடுது. ஆனால் இந்த பேர்ட்ஸ் ஏன் வருஷம் இந்த டைமில் மட்டும் வந்து இருக்குது, ஏன் மற்ற நாள்கள் எல்லாம் வரல அப்படின்னு கேட்டால் மெனி ஸ்டேட்டஸ் என்ன சொல்லப்படுதுன்னா, செப்டம்பர் அண்ட் நவம்பர் அஸ்ஸாமில் மோஸ்ட்லி வெள்ளமாக தான் இருக்கும். அதனால் அந்த பேர்ட்ஸ் அதோட நேஷ்னல் ஹேபிட்டட் வந்து லாஸ் பண்ணிடும். ஸோ அந்த பேர்ட்ஸ் இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் பண்ணணும். அதனால் பேர்ட்ஸ் அந்த டயத்தில் வருது. நீங்கள் நினைக்கலாம் இதோட முடிஞ்சிருச்சு, இதுதான் ரீசன் சொல்லிட்டு. வெளியிலிருந்து ரொம்ப தூரத்துலேருந்து லைட் அட்டாக் பண்ண முடியாத இடத்துலேருந்து வர பறவைகள் நிறைய இருக்குது. ஆனால் லோக்கல் பேர்ட்ஸான கிங்ஃபிஷர், பாண்ட்ஹரம் தான் இங்கே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் பறவைகள் வெளியிலேருந்து வருது, அந்த கொஸ்டின் மைஸ்ட்ரியாக இருக்குது. இன்னொரு மைஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா நார்த் டைரக்ஷன்லேருந்து மட்டும்தான் வருது, மற்ற டைரக்ஷன்லேருந்து வர மாட்டேங்குது. ஆனால் ஜட்டிங்காவில் எல்லா இடத்துலையுமே இந்த சூசைட் அட்டாக் நடக்க மாட்டேங்குது. ஒரு பர்டிகுலர் பிளேஸ் மட்டும் 1.5 கிலோமீட்டர் லாங் to 100 மீட்டர் வைடு உள்ள ஒரு இடத்துல மட்டுமே இந்த பேர்ட்ஸ் எல்லாம் வந்து சூசைட் பண்ணிக்குது. ஏன் மற்ற இடத்துல உள்ள சர்ச் லைட் எல்லாம் இதில் வந்து அட்ராக்ட் பண்ணலை? இன்னும் ஜட்டிங்காவோட சூசைட் மிஸ்ட்ரி இன்னும் ரிசர்ச்சில் கண்டுபிடிக்கல. நம்ம இந்தியாவில் மட்டும் இந்த பேர்ட் சூசைட் நடக்கலை. பிலிப்பைன்ஸ், மலேசியா, அப்புறம் நம்ம நாட்டில் உள்ள மிசோரம், அந்த இடத்துல கூட இது நடந்துகிட்ருக்கு. கன்சர்வேஷன் குரூப்ஸ் அண்ட் வைல்ட் லைஃப் டிபார்ட்மெண்ட் இது எப்படின்னு இன்னும் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. சீக்கிரமாக விடை கிடைச்சிரும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.